ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓல்டு ஸ்விஃப்ட் டிசையர், அதாவது 2011 மாடல் ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் டிசையரோட இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்குது, உள்ள கேபினில் எப்படி இருக்குது, வெளியில் எப்படி இருக்குது, பெட்ரோல் வண்டி இது, அதோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து 1300cc வண்டி. இது இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம கீ போட்டாச்சு. ஃபஸ்ட்டு செகண்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். நியூட்ரல் கொஞ்சம் செக் பண்ணியாச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உள்ளே பாருங்கள், ஏதாவது நாய்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கள். வைப்ரேஷன் எதுவுமே இல்லை வண்டியில். சாஃப்டாக இருக்குது, ஒரு நாய்ஸ் இல்லை. இப்போ ஆக்சிலேட்டர் பெடல் வந்து நான் ப்ரெஸ் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், கீழே பார்க்கலாம். இப்போ வச்சு கால் எடுத்துட்டேன். ஆக்சிலேட்டர் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் இன்னும் ஃப்ரண்ட்டில் போய் காமிக்கிறேன் இன்ஜினோட வியூ. பாருங்கள், இந்த நாய்ஸுமே இல்லை. ரேஸ் பண்ணும்போது கூட ஒரு வைப்ரேஷன் எதுவுமே இல்லை கேபினில். ஒரு சின்ன வைப்ரேஷன் கூட இல்லை. கிளட்ச் ப்ரெஸ் பண்ணி எல்லாமே சுத்தமாக வைப்ரேஷன் கிடையாது வண்டியில். நம்ம இதே இன்ஜினை பேனட், ஃப்ரண்ட் போனட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நம்ம போய் பார்ப்போம் எப்படி சவுண்ட் இருக்குது அப்படின்னு. இன்ஜின் ஆஃப் பண்ணுறோம். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், ரேஸ் பண்ணுங்க. ரேஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விஃப்ட் டிசையர் பெட்ரோலோட ரெண்டு இன்ஜின் சவுண்டு. போனட் ஓப்பன் பண்ணியுமே வந்து நாய்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ரேஸ் பண்ணுங்க ஃபுல்லாக. விட்டு ரேஸ் பண்ணு. இது வந்து பிளாஸ்டிக் சவுண்டு தான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி ரேஸ் பண்ணால் சவுண்டெல்லாம் நாய்ஸ் கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரேஸ் பண்ணுங்கள். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்விஃப்ட் டிசையரோட போனட் ஓப்பன் பண்ணி நாய்ஸ் தான். இதே இப்போ போனட் க்ளோஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரேஸ் பண்ணுங்கள். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்விஃப்ட் டிசையரோட ரேஸ் பண்ணியுமே இவ்வளோதான் நாய்ஸ் இருக்குது. ரேஸ் பண்ண. போதும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்விஃப்ட் டிசையரோட பெட்ரோல் இன்ஜினோட ஃபுல் நாய்ஸ். இதான் இன்ஜின் நாய்ஸு. இது வந்து 1300cc வண்டி. இது பெட்ரோல் இன்ஜின். இது பாருங்க, இதான் இன்ஜின் நாய்ஸ். ஃபுல்லாக சுத்தமாக நாய்ஸ்லெஸ் இன்ஜின் தான். அது டாப் ஸ்பீடு வந்து 140 கிட்டக்க ரீச் பண்ணுவோம். கண்ட்ரோலபிள் ஸ்பீடு அப்படின்னா 100 to 110 கரெக்டாக இருக்குது கண்ட்ரோலபிளாக. ரேஸ் பண்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.